என்னன்னா, நம்ம வெளிப்படுத்துற ஒவ்வொரு விஷயமே வெறும் பாசிட்டிவ் விஷயங்கள மட்டும் தான் வெளிப்படுத்தணும். ஸோ, ய அ மத்த அ சரியில்லாத விஷயங்கள் எல்லாம் நம்ம வெளிப்படுத்த தேவையில்ல. ஸோ, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில. இது கடைபிடிச்சாலே போதும் நம்ம வாழ்க்கை சீரா இருக்கும். ஸோ, ஹேப்பியா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாம மௌனத்தை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். சின்சியரா எடுத்துக்கணும். ஸோ, நாம மாசத்துக்கு 3 நாள் அந்த மாரி எடுத்துக்கலாம். இல்ல வாரத்துக்கு 1 நாள் அந்த மாரி எடுத்துக்கலாம். இல்லன்னா தினந்தோறும் 1 ஹவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம அ அ இதுக்கு பொறுத்து நம்ம கன்வீனியன்ட்டுக்கு பொறுத்து நாம மௌனத்தை கடைபிடிச்சுட்டே வரலாம். ஸோ, வீட்ல இருக்கும்போது இந்த மாரி டெய்லி 1 ஹவர் மௌனமா இருப்பேன் அப்படின்னு. ஸோ, நெறைய பேர் நெனைப்பாங்க, நான் தியானத்துல இருக்கும்போது மௌனமா தானே இருக்கேன்னு. ஸோ, கண்ண மூடிட்டு இருக்கும்போது, அ அது மௌனத்துக்கு கீழ வராது.